அன்பா இன்னைக்கு நம்ம பருப்பு பாயசம் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். நெய், முந்திரி, வேற பாசி பருப்பு, முட்டை வரணும். அது எப்படி பண்ணுறீங்கன்னு பாருங்கள். நெய், எண்ணெய் காய்ச்சி முந்திரி பாசி பருப்பை வறுத்தாச்சு. வறுத்து தண்ணி அன்பா பாசி பருப்பு கொதிக்க பாருங்க. கொதிச்சு அது அப்படியே குழையணும். அது இன்னும் கொஞ்சம் லேட்டாகும். ஒரு 10 நிமிஷம் ஆகும் குழையத்துக்கு. அது எடுத்து எப்படிங்கிற அடுத்தது பாருங்க. எடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு. பருப்பு குழஞ்சிருச்சு பாருங்க. நம்ம என்ன பண்ண போறோம்னு பாருங்க. இப்போ மண்டவரம் நச்சு வச்சுக்க. மண்டவரம் அதை போடணும். போட்ட ஒரு திண்டு மண்டவளத்தை நம்ம போட்டாச்சு. அவ்வளோதான், பாயாசம் நம்மளுக்கு ரெடி. பருப்பு பாயாசம்.